Renewable Energy Expo. Sir, Ramkumar sir. Yes, sir. Thank you so much. So Renewable Expo க்கு நீங்களும் ஒரு பார்ட்டா வந்து ரொம்ப சந்தோஷம். Thank you, sir. அதுலயும் வந்து மாஸ் சோலார் அப்படின்றப்போ இந்த இந்த செட்டப் வந்து ஆக்சுவலா வியக்கக்கூடியதா இருக்கு எங்களுக்கு பார்க்கும்போது. Thank you, sir. பயங்கரமா மிரள வைக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி செட்டப் வந்து வேற எங்கேயும் நான் பார்க்கல. ஓகே. இந்த ரெண்டு செட்டப் இப்படி பார்க்கறோம்ல இந்த இது வந்து கம்ப்ளீட்டா ஒரே செட்டப் தான். ஒரே செட்டப் தான். இதுவும் அதுவும் ஒண்ணுதான். ஒண்ணே தான். இது வந்து 20 feet கண்டெய்னர். ஓஹோ, ஓகே. 20 feet கண்டெய்னர்ல வந்து உங்களுக்கு வந்து பேட்டரி பேக் ஃபுல்லா வந்து பேட்டரி பேக். இந்த மாதிரி கண்டெய்னர்ல எடுத்துட்டு வந்து நீங்க இறக்கிடுவீங்க. ஆமா. அப்படியே கனெக்ஷன் கொடுத்துட்டு போயிடுவீங்க. ஆமா. ஓகே. as an மாஸ் சோலார் நம்ம கம்பெனி என்ன சார்? ஆக்சுவலி நாங்க வந்து 2010ல இந்த கம்பெனி ஓபன் பண்ணியிருந்தோம். சரி. இனிஷியலா வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கெபாசிட்டி லைக் வாட்டர் ஹீட்டர், ஸ்ட்ரீட் லைட் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். ஸ்லோவா என்ன பண்ணோம்னா we just come up with the rooftop. ஓகே. ரூஃப்டாப்ல வந்து 100 கிலோவாட் 200 கிலோவாட் பண்ணியிருந்தோம். தென் we just stepped into ground mounted solar. அது பார்த்தீங்கன்னா மெகா ப்ராஜெக்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து ஒரு 2 மெகாவாட்டில் தான் ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஒரு 80 மெகாவாட் வரைக்கும் நம்ம பண்ணிடுவோம் கிரவுண்ட் மவுண்டோட. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்க்கும்போது பெஸ்ன்றது வந்து நத்திங் பட் பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம். அதுதான் வந்து நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு இது. அதாவது எனர்ஜியை வந்து நம்ம சேவ் பண்ணி அதை நம்ம யூஸ் பண்றதுக்கான அதாவது சிஸ்டம். இவ்வளோ மேசிவா பண்றதுல நீங்க ஸ்பெஷலிஸ்ட். எஸ். நீங்க அதோட டிஸ்ட்ரிபியூட்டரா மேனுஃபேக்சரர். எங்க இருக்கு யூனிட்? எங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருக்கு. என்ன ஸ்பேஸ் சார் நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5600 ஸ்கொயர் மீட்டர் சைஸ் நம்ம ஸ்பேஸ் 3 யூனிட் வச்சிருக்கோம். பண்ணிட்டு இருக்கோம். பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பெஸ் வந்து நெக்ஸ்ட் ஒரு ஃபியூச்சரா இருக்கிறதுனால we have just started with different capacity like ஸ்மால் ரெசிடென்ஷியலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பேட்டரி எனர்ஜி ஸ்டோரேஜ் சிஸ்டம் வைக்கிறோம். மெகாவாட் ப்ராஜெக்ட்ஸ்க்கும் நம்மளுக்கு பெஸ்ட் யூஸ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது 5 கிலோவாட்லேருந்து 5 மெகாவாட் ஹவர்ஸ் வரைக்கும் we are doing the batteries. ஸோ இப்போ இது நான் பண்ணுறதுனால என்னோட பெனிஃபிட் என்ன இருக்கும்? அது எப்படி உங்களோட ரெவென்யூ அப்படின்றது வந்து என்னன்னா சார் ஒன்றும் இல்லை. அந்த பீக் ஹவர்ஸில் வந்து எக்ஸஸ் ஆஃப் யூனிட் சோலார் மூலயமா வந்து எக்ஸஸ் ஆஃப் யூனிட் வந்து ஜென்ரேட் ஆகிறது வந்து கிரிட்டுக்கு போகிற பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா இதில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஈவினிங் வந்து அது வந்து ஐதர் இட் வில் பி டிஸ்சார்ஜ் பண்ணிக்கோங்க. இதோட லைஃப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 9000 சைக்கிள்ஸ் சொல்லுவாங்க. 9000 சைக்கிள் இஸ் நத்திங் பட் ஒரு ஃபுல் சார்ஜ் அண்ட் ஃபுல் டிஸ்சார்ஜ் இஸ் ஈக்குவல் டு 1 சைக்கிள். ஸோ 9000 சைக்கிள்ஸ்ன்னு போகும்போது டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது வந்து லைஃப் பார்த்தீங்கன்னா 22 இயர்ஸ் வரைக்கும் வருங்க. வாரண்ட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம 5 இயர்ஸ் கொடுக்கணும். மேபி கொஞ்சம் இது பண்ணாலும் ஒரு 7 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வாரண்ட்டி இதில் கொடுத்துக்கலாம். இதனால கஸ்டமருக்கு நல்ல பெனிஃபிட் தான் தவிர்த்து இதனால அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பாதகமும் கிடையாதுங்க. அது வந்து என்ஷூர் 100% என்ஷூர். 5.5 அது வந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட்லி ஒரு 4 to 5 இயர்ஸில் அவங்க ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். டெக்னாலஜி நிறைய மாறிக்கிட்டே இருக்கு. அப்கிரேஷன் வரும்போது அதுக்கான மாடிஃபிகேஷன்ஸ் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா பிசிஎஸ் எல்லாமே வந்து நாங்கள் ஓன் இது பண்ணுறதுனால பிசிஎஸ் இல்லை பிஎம்எஸ் இதெல்லாமே வந்து எங்களோட ஓன் இதாக இருக்கிறதுனால நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு சோலார் மெகாவாட் ப்ராஜெக்ட்ஸ் சொல்லுவோம். இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மெகாவாட்டுக்கு வந்து தேவையானது வந்து பேனல். இது வந்து 4 போல் ஸ்ட்ரக்சர் சொல்லுவாங்க. டிரான்ஸ்ஃபார்மர் விசிபி சொல்லுவோம். ஒரு கண்ட்ரோல் ரூம் இருக்கும். சரிங்களா? அது வந்து ட்ரெயின்ஸ் இந்த லைன்லேருந்து அப்படியே போயிடுங்க. இது வந்து அடிஷ்னலாக வந்து அவங்க ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த பேட்டரி வந்து நாங்கள் செட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வந்து we are come up with also wind mill. சரி, எல்லாம் நீங்கள் செட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இதுக்கான ஆப்ரேட்டிவ் காஸ்ட்டாக இருக்கட்டும் அதுக்கான சப்போர்ட் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் 1 இயர் வந்து நாங்களே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். அதாவது ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்துட்டு கமிஷனிங் பண்ணி கொடுத்துருவோம். கமிஷனிங் பண்ணி கொடுத்து 1 இயர் வந்து we will take care. ஆஃப்டர் 1 இயர் வந்து we will have a AMC with the customer. ஆனுவல் மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வச்சுக்கோம். அது ஒரு மெகாவாட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஓகே சொன்னதுக்கப்புறம் அந்த கண்டினியூஸாக ஓஎன்எம் வந்து நாங்களே பார்த்துருவாங்க கஸ்டமருக்கு. இதோட 80 மெகாவாட் பண்ணியிருக்கோம். 80 மெகாவாட் பண்ணியிருக்கோம். ரைட் டைம் டு இன்வெஸ்ட் ஆன் மாஸ் சோலார். 100%. டெஃபினெட்லி. ராம்குமார் சார், தேங்க்யூ. தேங்க்யூ.